இருமல் மருந்து சாப்பிட்டு குழந்தைகள் உயிரிழந்த வழக்கில் மருந்து நிறுவன உரிமையாளரை சென்னையில் வைத்து மத்திய பிரதேச போலீசார் கைது செய்துள்ளனர். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தான கோல்ரிஃபை உட்கொண்ட மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதேபோன்று மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரை சேர்ந்த 2 வயது பெண் குழந்தையும் உயிரிழந்தது. மருத்துவ பரிசோதனையில் குழந்தைகளின் சிறுநீரகங்களில் டயத்திலின் கிளைகோல் என்ற நச்சு ரசாயனம் இருப்பது கண்டறியப்பட்டது. தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட கோல்ரிஃப் இருமல் மருந்தை மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத்துறை தடை செய்தது. அரசு மருத்துவர் பிரவீன் சோனி இந்த இருமல் மருந்தை தயாரித்த ஸ்ரீசன் மருந்து நிறுவனத்தின் இயக்குநர்கள் மற்றும் இதற்கு பொறுப்பானவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. தொடர்ந்து மத்திய பிரதேச அரசு இதுகுறித்து அக்டோபர் 1ஆம் தேதி தமிழ்நாடு அரசுக்கு கடிதம் எழுதியது. அதில் இந்த மருந்தை தயாரித்த நிறுவனத்திற்கு எதிராக விசாரணை நடத்துமாறு கேட்டுக் கொண்டது. இதையடுத்து தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மேற்கொண்ட நடவடிக்கையில் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் மருந்து நிறுவனம் தயாரித்த கோல்ரிஃப் இருமல் மருந்தில் கலப்படம் செய்யப்பட்டதை உறுதிப்படுத்தியது. தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அக்டோபர் 2ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையின்படி கோல்ரிஃப் மருந்தின் SR13 எனும் தொகுதியில் கலப்படம் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அந்த அறிக்கையின்படி இந்த மருந்தில் 48.6 விழுக்காடு டயத்திலைன் கிளைகோ உள்ளது. இது உடல் நலனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தவல்ல நச்சு ரசாயனம் என குறிப்பிட்டது. இதைத் தொடர்ந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தமிழ்நாடு உட்பட 9 மாநிலங்களில் கோல்ரிஃப் இருமல் மருந்து விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலத்தில் சிந்துவாரா மாவட்டம் பராசியா காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை கைது செய்ய தனிப்படை போலீசார் சென்னை வந்தனர். கோடம்பாக்கத்தில் உள்ள வீட்டில் இருப்பதை அறிந்த போலீசார் அசோக் நகர் போலீசார் உதவியுடன் சென்று நள்ளிரவில் கைது செய்தனர். பின்னர் ரங்கநாதனை சுங்குவார் சத்திரத்தில் உள்ள மருந்து நிறுவனத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மத்திய பிரதேசத்தில் குழந்தைகளின் உயிரை பறித்த இருமல் மருந்து விவகாரத்தில் தொடர்புடைய மருந்து தயாரிப்பு நிறுவனத்தை தமிழ்நாட்டில் மூடுவதற்கும் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளவும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. சட்டப்படி உரிமத்தை ரத்து செய்து அந்த நிறுவனத்தை நிரந்தரமாக மூடுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மேலும் மருந்து நிறுவன விவகாரத்தில் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் 2 சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இப்போ தற்காலிகமாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உரிமத்தை நிரந்தரமாக ரத்து செய்வதற்கு 2-3 நாளில் முடிவு எடுத்துருவோம். இப்போ கம்பெனி க்ளோஸ் பண்ணியிருக்கு, ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த நிலையில் ஒரு 2 சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ், இந்த சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் கடந்த 2 ஆண்டுகளாக ஏன் தொடர்ந்து போய் இந்த மருந்துகளை தரத்தை ஆய்வு செய்யவில்லை என்கின்ற வகையில் இன்றைக்கி தமிழ்நாடு தான் இந்த மருந்தில் இந்த தன்மை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி மற்ற மாநிலங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு TNMS நிர்வாகம் அந்த மருந்து வாங்கிறதில்ல, தனியாரும் கூட இந்த மருந்து விற்கக்கூடாதுன்னு தடை வச்சிருக்கிறோம். இந்த நிலையில் ஒன்றிய அரசும் மத்திய பிரதேசமும் இதில் தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதனுடைய அந்த மருந்தை தீவிரமாக ஆராய்ந்து இன்றைக்கி நம்ம அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. நடவடிக்கை எடுத்த காரணத்தினால் பல்வேறு மாநிலங்களில் நிகழவிருந்த அசம்பாவிதங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சரியாக கண்காணிக்காத 2 சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இதனிடையே விசாரணை முடிந்த நிலையில் மருந்து தயாரிப்பு நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி டிரான்சிஸ்ட் வாரண்ட் பெற்று போலீசார் மத்திய பிரதேசம் அழைத்துச் செல்ல உள்ளனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.